ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. ஸோ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சோனி ஸ்பீக்கருக்கான ஒரு பவர் ஆம்பிளிஃபையருங்க. ஸோ நம்ம முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சின்ன குட்டி ஸ்பீக்கருக்கு தான் 2 இன்ச்சுங்க. இதுக்கான ஸ்பீக்கர் தான் பவர் ஆம்பு தான் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சுவலி இதே போல் தான் ஒரு 5 ஸ்பீக்கர்னு வச்சுங்களேன். லிட்ரேட்டு, சரௌண்டு அண்ட் தென் சென்ட்ரு, அப்புறம் இந்த அடிஷ்னல் சப்வூஃபருங்க. ஸோ இது எக்ஸிஸ்டிங் ஆம்பிளிஃபையர் என்னென்னா என்டையராக பவர் சப்ளையோட ஷார்ட்டேஜ்னால கம்ப்ளீட் ரெக்கார்ட் பண்ணாத ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அதனால் கஸ்டமர் இந்த ஸ்பீக்கர் மட்டும் நம்ம கெட் பண்ணிவிட்டு அதுக்கான மேட்சபிளான பவர் ஆம்ப் வந்து ரெடி பண்ணணும். செஞ்சது ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. அதாவது எப்படின்னா இந்த ஸ்பீக்கர் வந்து நல்ல ரொம்ப எக்ஸலண்ட்டான குவாலிட்டிங்க. ஆனால் என்னென்னா இந்த 2 இன்ச்சுக்கு வந்து முன்னாடி எக்ஸிஸ்டிங் பர்ஃபார்மன்ஸில் அவங்க மென்ஷன் பண்ணிருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் வந்து 8 ohmsங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து லோடும் அதிகமாக கொடுக்கக்கூடாது, பட் சேம் டைம் அந்த எக்ஸிஸ்டிங்கான குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ணுன்றது ஒரு கன்சர்னாக இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஸோ அது வந்து ஸ்பீக்கருக்கு ஓவர் பவர் ஆம்பும் கொடுத்து அது பேப்பர் எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்ற ஒரு ஃபேக்டர் நமக்கு இருந்தது. ஸோ அதுக்காக இந்த ஸ்பீக்கரோட என்ன ஓம்ஸோ என்ன வாட்டேஜோ அதுக்கு மேட்சபிளாகவும் பண்ண ஒரு 5.1 ஆம்பிளிஃபையருங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஸோ இது வந்து என்ன சொல்ல விரும்புகிறோம் நாங்கள், ஈவன் நமக்கு வந்து உங்களோட எக்ஸிஸ்டிங் ஒரு பிராண்டட் ஆம்பிளிஃபையர் வச்சுருக்கீங்க, ஸ்பீக்கர்ஸ் நல்லா இருக்குது, இந்தமாரி இப்போ இதேமாரி பவர் ஆம்பிளிஃபையர் ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்து ஸ்பீக்கர்ஸ் மட்டும் ஒரு பேர் வந்து அனுப்புனீங்கன்னா போதும், அதுக்கான மேட்சபிள் ஆம்பிளிஃபையர் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஸோ அதை தான் இங்கே சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஸோ ஆம்பிளிஃபையரோட லுக் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஆஸ் யூசுவல் நம்ம எப்பயும் பண்ணுறது தான் 7mm அக்ரிலிக் பண்ணுங்க. ஸோ இந்த ஸ்பீக்கருக்கு என்ன மேட்சபிளோ அந்த பவர் ஆம்ப் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஒரு லாங் டைம்ன்றதோட இந்த ஸ்பீக்கருக்கு என்ன மேட்சபிளாக பவர் ஆம்ப் பண்ணதுனால குவாலிட்டி வைஸ்லும் சரி, பட் இந்த ஏன்னா அவருடைய கன்சர்ன் வந்து ஜஸ்ட் பாட்டு மட்டும் தான் கேட்க போகிறாரு. ஸோ அதனால் அந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டராக இருக்கக்கூடிய டீகோடர் இதை நம்ம ப்ளேஸ் பண்ணலங்க. ஜஸ்ட் நார்மல் 5.1 ஆம்பிளிஃபையர் அனலாக் ஆம்பிளிஃபையர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்தமாரி உங்களுடைய ஆம்பிளிஃபையர் எக்ஸிஸ்டிங் ஆம்பிளிஃபையர் இருந்தாலும் சரி, மேட்சபிளான ஆல்ரெடி ஒரு ஸ்பீக்கர் இருக்குது அதுக்கு ஆம்பிளிஃபையர் பண்ணோம் அப்படின்னாலும் டெஃபினட்டாக கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ